அந்த மாதிரி சின்ன சின்ன பர்ச்சேஸ் வேலையெல்லாம் இருக்கு. அதுதான் வந்து பண்ண இந்த vlog. அண்ணனுக்கு வந்து காலையிலேருந்து கட்டிங் போடாததுனால கையெல்லாம் உதறுதான். எல்லாரையும் குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரே வாட்டி குடிச்சு பாருங்க, ஆசையாக இருக்குங்க. அண்ணன் சரக்கை போடுற வரைக்கும் தான் இப்படி, சரக்கை போட்டுட்டேன் இப்படி. பா முரட்டு தம்னையெல்லாம் இருக்கு, மிரண்டுருவானுங்களே நம்ம பசங்க. டேய் வாசா, உனக்கு என்ன வாசா ஆச்சு? உங்க கூட சேர வேணாம்லாம் சொல்ல மாட்டாங்க. வாசா உனக்கு என்ன வாசா ஆச்சு? இந்த நியூஸ் சேனல்ல உன்னை பத்தி தப்பா பேசாத வரைக்கும் நல்லா இருந்தீங்கடா, பேசுனதுல இருந்து உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க டிடிஎஃப், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அடிக்க மாட்டேங்க. நாங்கள் நினச்சிருந்தா இது வந்து கேமராவுக்கு தெரியாமல் பின்னாடியே வந்து அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துட்டு அடிச்சுட்டு போயிருந்துருக்கலாம் அண்ணா மட்டும். பட் எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஓப்பன் புக்காக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இதை கூட நம்ம காட்டுறோம். ஸோ வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. வாசா இதெல்லாம் நீ ஏன் காட்டுற, ஸோ வந்து இதெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்போவுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எப்பவுமே ஒரு மாதிரி ஓப்பன் புக்காக